Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் டெமோவாகவே பண்ணி காமிக்க போகிறேன். அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, Preethi Zodiac மிக்ஸியை தான் வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த மிக்ஸியை நம்ம எப்படிலாம் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் பார்க்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். Preethi Zodiac மிக்ஸி வந்துட்டு 5 இயர்ஸ் வந்து மோட்டாருக்கு வாரண்ட்டி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்க ப்ராடக்ட்ஸ்க்கு உள்ளே இருக்க அந்த ஜாருக்கு இதுக்கெலாம் வந்துட்டு 2 இயர்ஸ் வந்து வாரண்ட்டி கொடுக்குறாங்க. ரொம்பவே ஒரு நல்ல மிக்ஸிங்க. ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு வந்துட்டு எல்லா காய்கறியும் ஈஸியாக வந்து கட் பண்ணிடுது. இந்த பாக்ஸ் வந்து இப்படி தான் இருக்குது. நம்பர் 1 மிக்சர் கிரைண்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து லேபிள் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டில் என்னென்னலாம் இருக்குது, இந்த பாக்ஸ்க்குள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சைட்லேயும் இது மாதிரி டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மிக்ஸியோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 10,035 ருபீஸ். ஆனால் நாங்கள் வாங்கின ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,200 ருபீஸ்க்கு தான் வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆன்லைனில் வாங்கினதை விட கம்மியாக தான் வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து பக்கத்துலேயே ஒரு ஷாப்பில் தான் வந்துட்டு வாங்கினது. இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மிக்ஸி வந்து எந்தெந்த மாதிரி டெஸ்ட்டெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சைடில் உங்களுக்கு பெரிய எக்ஸ்ப்ளனேஷனே கொடுத்துருக்காங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டெஸ்ட் வந்து பண்ணி தான் இதை வந்து அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு பாக்ஸ்லேயே வந்து போட்டிருக்காங்க. இந்த மிக்ஸியில் இந்த மாஸ்டர் செஃப் ஜார் தாங்க உண்மையிலே கிங்குன்னு சொல்லணும். சூப்பராக வந்துட்டு காயெல்லாம் டக்குன்னு கட் பண்ணிடுது. 1 செகண்ட் தான், உங்களுக்கு 1 மினிட் கூட கிடையாது. இப்போ வாங்க நான் இதை வந்து உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். வழக்கம் போல் சூவி வந்துட்டா, அவளுக்கு வந்து அன்பாக்ஸ் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். அவளை கொஞ்சம் காம்லாம் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த மிக்ஸி வந்துட்டு ரொம்ப குயிக்காக வந்து நமக்கு வேலை முடியணும். நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற உமனாக இருக்கீங்க அப்படின்னா, காலையில் ஆஃபீஸ் போகணும், நீங்கள் வந்து வீட்டில் எல்லாேருக்கும் சமைச்சு வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும், நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மிக்ஸி உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் வாரண்ட்டி கார்டு தான் வந்து எடுத்து காமிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி 5 இயர்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜார் இதுக்கெலாம் வந்துட்டு 2 இயர்ஸ் வாரண்ட்டி வந்து இருக்குது. நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த குட்டி ஜார் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாக்ஸ் இப்படி தான் இருக்குது. இதுக்குள்ளே இருக்குது என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காமிச்சிடுறேன். இதுதான் வந்துட்டு அந்த பெரிய ஜாரு. இதில் தான் நம்ம காய்கறி கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் சாத்துக்குடி புளியறது, இதெல்லாம் வந்து பண்ண போகிறோம். இது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு டெமோவாக காமிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இந்த மிக்ஸி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப தடுமாற்றமே இல்லாமல் ஈஸியாக வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு நான் டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு டெமோ பண்ணி காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது வந்து ஜூஸர் தாங்க. இந்த ஜூஸரில் வந்து நம்ம ஜூஸ் போட்டு அப்படியே டேப்பை வந்து மாட்டி நம்ம டேரெக்டாக ஜூஸை வந்து குடிக்கலாம். அந்த மாதிரி சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இதுதான் வந்து மிக்ஸி. நல்லா இருக்குது பாருங்கள். அதோட மாடலே வந்து ரொம்ப கிளாஸியாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கீழே வந்து அந்த ஆன் ஆஃப் பட்டன்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. வழக்கம் போல் மிக்ஸியில் எப்படிலாம் இருக்குமோ அது மாதிரி தான், ஆனால் ரொம்பவே ஸ்டைலிஷாக இருந்தது இந்த மிக்ஸி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சைடில் வந்து லிட்டெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ரொம்ப ஸ்பெஷலான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரா பிளேட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பாட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டமை கழட்டிட்டு நம்ம வந்துட்டு ஜூஸரில் போட்டு நம்ம வேறு எதுனா கூட அரைச்சிக்கலாம். இதுதான் வந்து மீடியம் ஜாரு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு மீடியம் ஜாருக்கு இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லிட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. நார்மல் பிளாஸ்டிக் லிட்டும் கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் பிளாஸ்டிக் லிட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய ஜாரும் இருக்குது. இந்த மிக்ஸியில் பார்த்தீங்கன்னா 5 ஜார் இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மேனுவல் தான். இந்த மேனுவலில் வந்துட்டு நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், இதை வந்து எப்படிலாம் கழட்டி நம்ம வந்து திருப்பி வந்து அசம்பிள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், பாக்ஸ் ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் இதை எப்படி கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த 2 ஜாரையும் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ்லேயே வந்து மேலே கொடுத்துருக்காங்க. இப்போ வந்துட்டு Preethi Zodiac எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மல் மிக்ஸியில் இருக்க மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, அந்த பட்டனை சுற்றி வந்துட்டு ப்ளூ கலரில் லைட் வந்து உங்களுக்கு எரியும். நீங்கள் வந்து மிக்ஸி ஆன் பண்ணிட்டீங்கன்னா அது பார்க்குறதுக்கே ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மிக்ஸியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து ஸ்டைலிஷாக இருக்குது. ரொம்பவும் ஃபாஸ்ட்டாக வந்து எல்லாத்தையும் கிரைண்ட் பண்ணுது. ஒரு செகண்ட் தான் உங்களுக்கு, நீங்கள் எவ்வளோ வேணுமோ வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி வந்துட்டு அரைக்கிறது கூட ரொம்ப ஃபைனாக
ஃபைனாக வந்து அரைக்குது. நீங்கள் பவுடர் மாதிரி மிஷினில் கொடுத்து அரைக்கிற அளவுக்கு நல்லா ஃபைனாக வந்துட்டு உங்களுக்கு மிளகா எல்லாத்தையுமே வந்து அரைச்சி கொடுக்குது. அது வந்து எப்படி அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கேப்பில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஸ்டீல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அது ஸ்டீல் இல்லை, பிளாஸ்டிக் தான். பார்க்குறதுக்கு ரொம்பவே எலிகண்ட்டாக இருக்குது. இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாஸ்டர் செஃப் ஜாரை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதோட ஓப்பனிங் க்ளோஸிங் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து ஹேண்டில் கிட்ட தான் க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணும்போது உங்களுக்கு டக்குன்னு அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு கேட்டதுனா தான் அது வந்து கரெக்டாக லாக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நம்ம வந்து கட் பண்ணும்போது இது மாதிரி தான் இருக்கணும். உங்களுக்கு வந்து புரியறதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி காமிச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 2 டிஃப்ரெண்ட் பிளேடு வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணுறதுக்கும், இன்னொன்று வந்து ரொம்ப பொடியாக வந்து கட் பண்ணுறதுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஸ்லைஸ் பண்ணுற பிளேட் தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வந்துட்டு ஸ்லைஸ் பண்ணுற மாதிரி காய்கறி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு நீடிங் பிளேடு வந்து யூஸ் பண்ணுங்கள். சாப்பிங் பிளேடு வந்து யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் வந்துட்டு கோதுமை மாவு பிசைகிற பிளேடு தான் வந்து உள்ளே போட்டிருக்கேன். மேலே வந்துட்டு ஸ்லைஸ் பண்ணுற அந்த பிளேடு வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்துட்டு காயெல்லாம் உள்ளே போட்டுட்டு புஷ் பண்ணுறதுக்கு புஷரும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த ஜாருக்கு ஏற்ற மாதிரியே புஷர் கொடுத்துருக்காங்க. கேரட் பாருங்கள், போட்ட ஒரே செகண்டில் உங்களுக்கு அப்படியே வந்துட்டு ரவுண்ட் ஸ்லைஸாக வந்துருச்சு. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக இருக்குது இதில் பண்ணுறது. வாஷ் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். நம்ம ரன்னிங் வாட்டரில் வந்து அப்படியே வாஷ் பண்ணால் கூட போயிடுது. இது மாதிரி வந்து ரொம்ப மெலீஸாக வந்து ஸ்லைஸ் பண்ணியிருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கு முள்ளங்கி வந்து ஸ்லைஸ் பண்ணி காமிக்கிறேன். முள்ளங்கியும் பாருங்கள் எப்படி ஈஸியாக வந்து ஸ்லைஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப குயிக்காக வந்து வேலையை முடிச்சிடும். வீட்டில் வந்து நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா, நிறைய காய்கறி கட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா ஒரு செகண்ட் தான் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஸ்லைசிங் பிளேடை வந்து எப்படி கழட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். சைடில் வந்து ஒரு பட்டன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே தூக்குனிங்கன்னா உங்களுக்கு வந்து கழன்றும். ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. அதனால வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு கிரேட்டிங் பிளேட் தான் வந்து போட போகிறேன். அது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது மாதிரி வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்து இன்செர்ட் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து மாட்டி அதுக்கப்புறம் அந்த லாக்கில் வந்து நீங்கள் லாக் பண்ணிட வேண்டியதான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே செகண்டு தான் உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோ காய்கறி வேணாலும் கட் பண்ணி எடுத்துடலாம். எவ்வளோ அழகாக வந்து ஸ்லைஸ் பண்ணுது பாருங்கள். கிரேட் பண்ணது பாருங்கள். நம்ம கையில் கிரேட் பண்ணோன்னா எவ்வளோ நேரம் எடுக்கும். ஒரே செகண்ட் தான் உங்களுக்கு 2 முள்ளங்கி அப்படியே வந்து சூப்பராக வந்து கிரேட் பண்ணி எடுத்துருச்சு. ரொம்ப குயிக்காக வேலை முடிஞ்சிடும். இதை வந்து நீங்கள் கழட்டும் போது மேலே வந்து அந்த ஜாரை மட்டும் நீங்கள் கழட்டிக்கலாம். கீழே பாட்டம் வந்து அதிலே கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது மாதிரியும் நீங்கள் வந்து கழட்டி யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து மொத்தமாக தான் கழட்டணும் அப்படின்னு கிடையாது. எவ்வளோ அழகாக வந்து ரொம்ப ஃபைனாக வந்து கிரேட் பண்ணியிருக்கு பாருங்கள். இந்த ஜாரில் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி நீடிங் பிளேட் போட்டு நீங்கள் வந்து சப்பாத்தி மாவு பிசையலாம். நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சு உங்களுக்கு காமிக்கல. நார்மலாக எல்லாருக்குமே அது தெரியும், அதனால் வந்துட்டு நான் வந்து காமிக்கல. இது வந்துட்டு ரொம்ப ஃபைனாக வந்து கட் பண்ணுது. பீட்ரூட் வந்து போட்டு காமிச்சிருக்கேன் இப்போ உங்களுக்கு. பீட்ரூட் பாருங்கள், ஒரே செகண்ட் தான். பீட்ரூட்லாம் நம்ம கையில் கிரேட் பண்ணோன்னா கிட்டத்தட்ட 10 நிமிஷம் 1/4 ஹவர் ஆகும். நொந்து போயிடுவோம். அந்தளவுக்கு வந்து பீட்ரூட் ரொம்பவே ஹார்டாக இருக்கும். ஒரே செகண்ட் தாங்க. என்னாலே நம்ப முடியல. அந்தளவுக்கு வந்து ஒரு சூப்பரான மிஷினாக தான் இருக்குது இந்த பிரீத்தி ஜோடியாக். கண்டிப்பாக வந்து வாங்கலாம். நல்லா வந்து ஒர்த்து தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு உள்ளே வந்து நான் வந்து சாப்பிங் பிளேட் தான் வந்து போட போகிறேன். சாப்பிங் பிளேட் போட்டு நம்ம கட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப காய் வந்து ரொம்ப ஃபைனாக வருது. இப்போது இது மாதிரி தான் வந்து இதை வந்து இன்சர்ட் பண்ணணும். உள்ளே வந்துட்டு அந்த பிளேட் ஹோல்டரை வந்து நீங்கள் போட்டுட்டு இதை வந்து அப்படியே நம்ம மேலே போட்டு லாக் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப ஈஸி தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கேரட்டை வந்து ரொம்ப ஃபைனாக வந்து உங்களுக்கு கட் பண்ணி காமிக்க போகிறேன். சாப்பிங் பிளேட் போட்டுட்டு நம்ம கட் பண்ணோன்னா இது மாதிரி ரொம்ப குட்டியாக வருது. அதில் வந்து நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணி நம்ம வந்து தக்காளி தொக்கெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி குட்டியாக கட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி தான் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். இதுதான் வந்து பிளேடு ஹோல்டர். இது எதுக்காக காமிச்சிருக்கேன்னா உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் வந்துட்டு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஜூஸ் எப்படி போடுறது இந்த ஜாரில் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்க போகிறேன். சாத்துக்குடி ஜூஸு. இது மாதிரி நீங்கள் வந்து சும்மா அப்படியே மேலே வச்சா போதும். இது எதுவுமே லாக் பண்ணணும் அப்படின்னு தேவையில்லை. அந்த ஃபில்டரை மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு ஜாரோடு வந்து லாக் பண்ணணும். இப்போ வந்து நான் வந்து சாத்துக்குடி தான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இந்த மிக்சியில் பார்த்திங்கன்னா நிமிஷத்தில் நம்மளோட வேலை வந்து முடிஞ்சிருது. ரொம்ப குயிக்காக வந்து பண்ணிடலாம். ஜூஸும் வந்துட்டு உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் சுகரே வந்து ஆட் பண்ண தேவையில்லை. நான் வந்து 2 பழம் தான் வந்து இன்றைக்கி பண்ணி காமிச்சிருக்கேன். சுகரே வந்து ஆட் பண்ணாமல் நாங்கள் வந்து அப்படியே தான் வந்து சாப்பிட்டோம்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே அந்த ஜூஸோட தன்மை வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாஸ்டர் செஃப் ஜாரோட யூசேஜ் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து கோதுமை மாவு பிசைறது மட்டும்தான் வந்து காமிக்கல. இன்ஸ்டன்ட் ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ் ஜார் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஜூஸ் ஜாரை பற்றி தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது எப்படியெல்லாம் ஃபிட் பண்ணலாம், இதில் வந்து நம்ம எப்படிலாம் வந்து ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். உள்ளே இது மாதிரி ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். அதை வந்து நம்ம திருப்பியும் இன்செர்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் உள்ளே வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுட்டு நீங்கள் வந்து ஜூஸ் பண்ணிகிட்டு இருக்கும் போதே டைரெக்டாக நீங்கள் வந்து கிளாஸ்லேயும் வந்து எடுக்கிறதுக்கு ஜாரில் பார்த்தீங்கன்னா சைட்லேயே வந்துட்டு உங்களுக்கு டேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து டேப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஜூஸை வந்து டைரெக்டாக கிளாஸ்லேயே வந்து எடுத்துக்கலாம். இந்த இன்ஸ்டன்ட் ஃப்ரெஷ் ஜூஸ் ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஜூஸ் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நாங்கள் வந்து பண்ணி சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இதை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு வந்து சைடில் டேப் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் வந்துட்டு உங்களுக்கு வந்து ரப்பரில் ஒரு மாதிரி க்ளோசர் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் இதை வந்து யூஸ் பண்ணி காமிக்க போகிறேன். இது மாதிரி உள்ளே வந்து நீங்கள் இந்த ஃபில்டரை வந்து போட்டுக்கோங்க. இப்போது நீங்கள் வந்து மாதுளம்பழம், கிரேப்ஸு இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, சீடு இருக்க ஃப்ரூட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க, அந்த ஜூஸ் வந்து எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஃபில்டர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நார்மலாக நீங்கள் வந்து சாத்துக்குடியெல்லாம் இதுக்குள்ளே போட்டு அப்படியே வந்து அரைக்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்மூத்திலாம் பண்ண போகிறீங்கன்னா கீழே இருக்க பாட்டமை கழட்டிட்டு ஆல்ரெடி நான் வீடியோட ஃபஸ்ட்லேயே காமிச்சேன் எக்ஸ்ட்ரா பாட்டம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டமை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்மூத்திலாம் பண்ணிக்கலாம். அந்த பாட்டமில் பார்த்தீங்கன்னா பிளேடு இருக்கும். அதனால நமக்கு வந்து ஸ்மூத்தி பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து ஆரஞ்சு ஜூஸ் தான் வந்து பண்ணி காமிக்க போகிறேன். ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே வந்து பீல் பண்ணிவிட்டு உள்ளே போட்டுற வேண்டியதான். மிஷினை ஆன் பண்ணிவிட்டு ஒரு சொலையாக வந்து நீங்கள் உள்ளே போட்டுட்டு அந்த புஷரை வச்சு புஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்து ஜூஸ் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஜூஸர் ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரூட் ஜூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஜூஸில் சுகரே வந்து ஆட் பண்ண தேவையில்லை. அந்தளவுக்கு வந்துட்டு ஃப்ரூட்டில் இருக்க சுகரை வந்து அப்படியே வந்து நமக்கு எடுத்து கொடுக்குது. அதனால வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா சுகர் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையே இல்லை. சவுண்ட் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு நிமிஷத்தில் வந்து நமக்கு வேலையை முடிச்சிருது. உங்களுக்கு வந்து கேட்கட்டும் அந்த சவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சமாக வந்து வச்சுருந்தேன். நீங்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மிக்ஸி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃப்ரூட்டில் இருக்க சுகரை வந்து அப்படியே நமக்கு எடுத்து கொடுக்குது. சில மிக்ஸியில் வந்து நம்ம போட்டு கிரைண்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரூட்டில் இருக்க சுகர் வந்து நமக்கு கிடைக்காது. அதனால நம்ம எக்ஸ்ட்ரா சுகர் வந்து ஆட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா நிறைய கேலரிஸ் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அது நமக்கு நல்லதே கிடையாது. அதனால் வந்து இந்த மிக்ஸியில் இந்த ஜார் பார்த்திங்கன்னா சூப்பரான ஜார் தாங்க. இன்ஸ்டன்ட் ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ் ஜாருன்னு சும்மா ஒன்றும் பேர் வைக்கல, உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் மாதுளம்பழம் தான் உங்களுக்கு போட்டு காமிச்சிட்ருக்கேன். ஒரு செகண்ட் தான். எந்த ஜூஸாக இருந்தாலும் எந்த காய்கறி கட் பண்ணுறதா இருந்தாலும் இந்த ஜாரில் பண்ணி சாப்பிட்ற ஜூஸ்லாம் உண்மையிலேயே அவ்வளோ நல்லா இருந்தது. நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து சொல்லிகிட்ருக்கேன். நான் எதுலேயுமே வந்து சுகர் ஆட் பண்ணல. நாங்கள் வந்து அப்படியே தான் வந்து சாப்பிட்டோம். இதில் பார்த்திங்கன்னா நான் 4 ஜூஸ் வந்து இன்றைக்கி பண்ணி காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டே வந்துட்டு உங்களுக்கு வந்து மாஸ்டர் செஃப் ஜாரில் வந்துட்டு சாத்துக்குடி புழிஞ்சு காமிச்சேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆரஞ்சு ஜூஸ் பண்ணேன். இப்போ உங்கள் கண்ணு முன்னாடியே தான் வந்துட்டு மாதுளம்பழம் போட்டிருக்கேன். அடுத்தது வந்துட்டு இது கிரேப் ஜூஸ் வந்து பண்ணியிருக்கேன். எதுலேயுமே வந்து நாங்கள் சுகர் ஆட் பண்ணல, அப்படியே தான் வந்து சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. பார்த்திங்கன்னா 3-in-1 ஜார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து உள்ள ஃபில்டர் இல்லாமலும் ஜூஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே பாட்டம் சேஞ்ச் பண்ணியும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இருக்கிறதுலே பெரிய ஜாரு. நார்மலாக 3 ஜார் கொடுப்பாங்களா, அதில் வந்துட்டு பெரிய ஜாரு. லிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் லிட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா நார்மல் பிளாஸ்டிக் லிட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஹேண்டல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டைலிஷாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஜார்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பிளேட்லாம் வந்து நல்ல ஷார்ப்பாக இருக்குது. இது வந்து மீடியம் ஜார் தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதோட லிட்டும் வந்து இந்த மாதிரி லிட்டும் கொடுத்துருக்காங்க. நார்மல் பிளாஸ்டிக் லிட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. 2 விதமான லிட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஹேண்டலில் வந்து உங்களுக்கு பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு நேம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு 2 பிளேட்ஸ் தான் இருக்குது. பெரிய ஜாரில் வந்து எத்தனை பிளேட் இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். அதுலேயும் வந்து 2 பிளேட் தான் வந்து இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம சட்னி ஜார் தான் வந்து பார்க்க போகிறோம். வீட்டில் வந்துட்டு நம்ம அதிகமாக சட்னி ஜார் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். எவ்வளோ ஒரு ஸ்டைலிஷாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நார்மல் மிக்சிலெலாம் ரொம்ப இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸில் தான் வந்து சட்னி ஜார் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 100 mlக்கு வந்து சட்னி அரைச்சிக்கலாம். அந்தளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நார்மல் லிட்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க, பிளாஸ்டிக் லிட்டு. அதுவுமே எவ்வளோ ஒரு ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மிக்ஸி பார்த்திங்கன்னா பிளாக் அதுக்கப்புறமா க்ரே கலர் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் சில்வரில் அங்கங்கே உங்களுக்கு வந்து கோட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்டைலிஷாக இருந்தது. இதுக்கு வந்துட்டு இதுக்கும் வந்து நம்ம இந்த லிட்டே வந்து நார்மல் லிட்டே யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்மூதிலாம் பண்ணும்போது நம்ம வந்துட்டு உள்ளே இது மாதிரி போடாமல் நார்மல் லிட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அந்த புஷர்லாம் எடுத்துகிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மிக்ஸி வாங்கினோன்னா நம்ம வீட்டில் வேலையை வந்து ரொம்ப குயிக்காக வந்து பண்ணிடலாம். நம்ம டென்ஷனே ஆக தேவையில்ல. அந்தளவுக்கு வந்துட்டு எல்லாமே ஈஸியாக பண்ணுற மாதிரி இந்த மிக்ஸியில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதில் கொடுத்துருக்க பிளேடெல்லாம் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து சாப்பிங் பிளேடு தான். நான் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன் இதில் எப்படி வந்து நம்ம கட் பண்ணணும். ரொம்ப ஃபைனாக வந்து கேரட் கட் பண்ணி காமிச்சேன் பார்த்திங்களா, அது வந்துட்டு இந்த பெரிய சாப்பிங் பிளேடு யூஸ் பண்ணி நான் வந்து மாஸ்டர் செஃப் ஜாரில் வந்து கட் பண்ணி காமிச்சேன். இதுதான் வந்து எக்ஸ்ட்ரா பாட்டமு. இந்த பாட்டமை நீங்கள் வந்து அந்த ஜூஸரில் வந்து ஃபிட் பண்ணி நீங்கள் வந்து ஸ்மூத்தி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து மிளகாத்தூள் அதுக்கப்புறமா எது வேணுமோ நீங்கள் வந்து அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் ஜாரில் வந்துட்டு நம்ம கீழே பாட்டமை வந்து ரிமூவ் பண்ண முடியாது. இப்போது வந்து அந்த ஜூஸர் ஜார் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து நான் உங்களுக்கு ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன். இது மாதிரி புஷர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வந்து அழுத்தி பிடிச்சிட்டு நீங்கள் அப்படியே வந்து கழட்ட வேண்டியதான். உங்களுக்கு வந்துட்டு அதில் சரியாக பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் மேனுவல் பார்த்துக்கலாம். இல்லைனா உங்களுக்கு அந்த ஜார்லேயே சைடில் வந்து ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அதை பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து கழட்டிட வேண்டியதான். கழட்டிட்டு இப்போ வந்து அதை மாட்டி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளேடை வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து பிளாக் பாட்டம் இருக்கும் பாருங்கள், அதை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பாட்டமை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு இதில் போட்டு நீங்கள் வந்து ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா க்ளோஸ் ஆகிடும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இதை செட் பண்ணுறது. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பண்ணும்போது கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனால் அதில் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா சைடில் ஸ்டிக்கர், அதை ஃபாலோ பண்ணி பண்ணாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு ப்ரீத்தி ஜோடியாக் வாங்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. நிறைய பேர் வாங்கியும் இருப்பீங்க. அவங்களுக்கும் சில டவுட்ஸ்லாம் இருக்கும். அது எல்லாமே கிளியர் பண்ணுற மாதிரி இந்த வீடியோவில் வந்து நான் ரொம்ப டீட்டெயிலாகவே உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இந்த ப்ரீத்தி ஜோடியாக்கோட லிங்க் வேணால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அமேசானில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எதுவும் ஸ்பான்சர் வீடியோலாம் இல்லை. வீட்டில் வாங்கி யூஸ் பண்ணுறது நல்லா இருக்கிறதுனால உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய ஸ்கின் கேர் வீடியோஸ் அதுக்கப்புறமா வ்ளாக், டாக் கேர் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலன்னா கூட செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இது மாதிரியே ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.